ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பேன் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ அமேசான் ரிப்பப்ளிக் சேலில் வாங்கின ஒரு ஹால் தான் பார்க்க போகிறோம். இது ஒரு முழுக்க கிச்சன் ப்ராடக்ட்டு, டிஷ்வாஷ் சோப் டிஸ்பென்சர். இது ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த ப்ராடக்ட்டு நான் டெய்லி இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு 4-5 டேஸாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதில் என்னென்னலாம் கொடுத்துருக்காங்கனாக்கா, சின்ன நைஃப் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது எதுக்காகன்னு தெரியலை. இதில் 2 கண்டெய்னர் இருக்குது. அடியில் இருக்கிறது சோப்பு ஊற்றி வச்சுக்கிறதுக்கு, அதுக்கு மேலே இருக்கிறது லிட்டு வித் ப்ரெஷர் இருக்குது. இந்த மேலே இருக்கிற அந்த இது தான் சூப்பராக வேலை செய்யுது. நம்ம வச்சு ப்ரெஸ் பண்ணினோம் அப்படின்னாக்கா இந்த சோப்பு அங்கே 2 ஹோல் இருக்குது. அந்த ஹோல் வழியாக அப்படியே அந்த ஸ்க்ரப்பருக்கு வந்துடுது. மெஸ் ஆகிறதே இல்லை இடம்லாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் தேய்க்கணும் அப்படின்னா ஒரு கப்புலேயோ இல்லை ஒரு ட்ரேலேயோ நம்ம சோப்பை கரைச்சி வச்சுப்போம். கொஞ்சம் சிந்தும் செதறும் அந்த மாதிரி. ஆனால் இதில் அந்த மாதிரி இல்லவே இல்லை. ரொம்ப அழகாக இருக்குது இந்த ப்ராடக்ட்டு. நான் இதுக்கு தம்ஸ் அப்பே கொடுத்துடுவேன். அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சி போன ஒரு ப்ராடக்ட்டு. இதை நான் ஒன்று டிட்டாச் பண்ணி காண்பிக்கிறேன். நம்ம இதை ஓப்பன் பண்ணி இது வழியாக நம்ம சோப்பு ஊற்றினாலும் பரவாயில்ல. அப்படி இல்லைனாக்கா அந்த ட்ரே ஒன்று இருக்குது பார்த்திங்களா, அது வழியாக ஊற்றினாலும் பரவாயில்ல. ஏன்னா அது கொஞ்சம் டைட்டாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் எடுத்து பண்ண முடியாது. அதனால் இந்த பம்பு இருக்குது இல்லையா, அது அழகாக அப்படியே சோப்பை மேலே கொண்டு கொடுக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது. நம்ம இப்படி 2 விரலை வச்சு இப்படி ஒரு ப்ரெஸ் பண்ணினோம் அப்படின்னாக்கா அந்த ஹோல்ஸ் இருக்குது பார்த்திங்களா, அது வழியாக அழகாக சோப்பு வெளியில் வருது. இந்த ஸ்பாஞ்சு வச்சு பண்ணினாலும் வருது, நம்ம ஸ்டீல் உல் அது வச்சு பண்ணினாலும் வருது. இப்போ எப்படி இதை நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறத காண்பிக்கிறேன். அந்த அடியில் இருக்கிற கண்டெய்னரில் நான் இப்போ லிக்விட் சோப்பு விம்ஜெல் தான் நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எது யூஸ் பண்ணினாலும் அதை எடுத்துக்கோங்க. நான் இதோட ஒரு 50% வாட்டர் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு கான்சன்ட்ரேட்டடாக வேணும் அப்படின்னாக்கா வாட்டர் ஆட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இதை நான் இப்போ க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா, ஒரு ஸ்க்ரப்பர், நம்ம யூஸ்வலாக எந்த ஸ்க்ரப்பர் வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். க்ரீன் கலர் ஸ்க்ரப்பர் வச்சுக்கலாம், எது வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் 2 விரலால் பண்ணும்பொழுது அந்த சோப்பு வெளியில் வருது பாருங்கள். இப்போ நான் ஸ்க்ரப்பரை வச்சு நான் ப்ரெஸ் பண்ணி காண்பிக்கிறேன். அப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த ஸ்க்ரப்பரில் அந்த சோப்பு டைரெக்டாக வந்துடுது. இவ்வளோ தான். இந்த இடங்கள்லாம் மெஸ்ஸியாகாது. சிங்கில் அழகாக ஓரமாக வச்சுக்கலாம். நம்ம வாஷ் பண்ணணுன்னாலும் வாஷ் பண்ணிக்கலாம். நான் இதுக்கு ஒரு கிரேட் தம்ஸ் அப் கொடுக்குறேன். இதோட இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே அந்த பேக்கேஜ்லேயே வருது. பர்ஃபெக்டாக சோப்பு டிஸ்பென்சர். இது எல்லா ஸ்பாஞ்ச்லேயும், எந்த ஸ்பாஞ்சு, எல்லோ ஸ்பாஞ்சு, ஸ்டீல் உல் எல்லாத்துலேயும் இது நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. ஈஸி அப்ளை சோப். ஒரே கையால் 2 கையில் எடுத்து அந்த மாதிரிலாம் இல்லை. இன்ஸ்டலேஷன் எப்படிங்கிறதும் அதில் கொடுத்துருக்குறாங்க. இது நான் ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் வாங்கியிருக்கிறேன். அதோட ரேட்டையும் நான் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா நான் அந்த லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இது ரொம்ப அருமையான ப்ராடக்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு சேரும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.